Hare Krishna, warm welcome for today's Brahma Samhita class. So, இந்த தலைப்பை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் ஆச்சாரியார் கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷராகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नम ओं विष्णुपदाय वन्देहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचार निर्विशेष शून्यवादे भाषा देशतारिणी. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். ஸோ நம்ம போன வாரம் நேற்று என்ன பார்த்தோம்னா அது வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகலெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது அண்டங்கள்லாம் உருவாச்சு இல்லைங்களா? அந்த அண்டத்துக்குள்ள இருந்து அவர் என்ன பண்ணாரு, நம்ம நேற்று அண்டம் அதாவது புருஷ அவதாரங்களை உருவாக்குனாருன்னு பார்த்தோம். அதாவது கடவுளுடைய புருஷ அவதாரம் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்ணோதகசாயி விஷ்ணு. கார்ணோதகசாயி விஷ்ணு இருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்தாரு. கர்ப்போதகசாயி விஷ்ணு இருந்து குணாவதாரங்கள் வந்தாருன்னு பார்த்தோம். இடது பக்கத்துல இருந்து விஷ்ணு வந்தாரு. அதாவது சத்வகுணத்துக்கு உகந்த சத்வகுணத்துக்குடைய அதிபதி ஷிரோதகசாயி விஷ்ணு வந்தாரு. இடது பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்தார், பிரஜாபதின்றத பார்த்தோம். அப்புறம் வந்து சிவன் சம்பு, அதாவது தமோகுண தத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னா 2 புருவத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பிரம்மா 3 கண்களுடைய ருத்ரன் வந்தாருன்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம், புஷ் அவதாரம் குண அவதாரம் 16வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம் இல்லைங்களா? சோ இந்த அகங்கார ஆத்மகம்ன்றத பார்த்தோம். அதாவது மனுஷனுக்கு வந்து ஃபால்ஸ் ஈகோன்ற ஒன்று இருக்கு இல்லையா? மமக்காரம் அகங்காரம்ன்றத பார்த்தோம். அது வந்து ஃபால்ஸ் ஈகோன்னு நான் எனதுன்னு நினைச்சுக்கிறதுன்னு பார்த்தோம். உண்மையான அகங்காரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் கடவுளுடைய சேவகன் நினைச்சுக்கிறத வந்து தான் கரெக்டான இதுன்னு அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். சம்பு கிட்ட இருந்து எலமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு, 16 உறுப்பு எலமெண்ட்ஸ் வந்துச்சுன்றதை பார்த்தோம். ஸோ லாஸ்ட்டாக முடிக்கும் போது நேற்று என்ன பார்த்தோம்னா சத்தியலோகம் கிருஷ்ணருடைய புருஷ அவதாரமான கர்ப்போதகசாயி விஷ்ணு தொப்புல இருந்து ஒரு தாமரை தண்டு வந்துச்சு. அந்த தாமரை தண்டு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை தண்டுல தங்கமான தங்க தாமரை இருந்துச்சுன்றதை பார்த்தோம். அந்த தங்கம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ டிம் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் பியோர் காக்னிஷன். உண்மையான அறிவுடைய பிரதிபலிப்பு, ஷேடோன்னு சொல்லுவோம், நிழல் சொல்லுவாங்களா? அங்க வந்து மேல் லோகத்துல வந்து உண்மையான ஞானம் இருக்கு, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இங்க இருக்குது. அது வந்து டிம்மா இருக்குது, அறிவில் மந்த தன்மை உடையதுன்றதா இங்க இருக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் தங்கன்ற பொருளுக்கு அந்த இடத்துல அர்த்தம்ன்றதை பார்த்தோம். இவர் இருக்கிற இடம் வந்து பிரம்மலோகம், அதாவது சத்தியலோகம் சொல்றோம். உயர்ந்த இடம் வந்து சத்தியலோகம் இல்லையா? இவர் அப்புறமா வந்து சரஸ்வதி தேவி கொடுத்த ஞானத்தால அந்த 14 பிளானிட்டரி சிஸ்டம்
சிஸ்டமா அந்த தாமரை தண்டுக்குள்ள வந்து படைக்கிறாருன்றத நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? சோ இன்னைக்கு 19ல இருந்து ஒரு 25 ஸ்லோகம் வரையும் பார்க்கலாம் மாதாஜி. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹரே கிருஷ்ணா. 19 ஸ்லோகம். தத்வானி பூர்வரூதானி வாசுதேவா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பரஸ்பரம். ஓகே, வாசுதேவா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கேட்கலையா மாதாஜி நான் பேசுது உங்களுக்கு? கேட்கல. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தத்வானி பூர்வரூதானி காரணானி பரஸ்பரம் சமவாயா பிரயோகாச்யாச விபுண்ணானி ப்ருதக் ப்ருதக் சித் சக்தியோ சஞ்சமனோ த பகவானாதி புருஷக யோஜயன் மாயையா தேவோ யோக நித்ரா மகல்பயத். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தத்துவானி இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறாருன்னா, இப்ப புருஷ அவதாரம் ஆச்சு, குண அவதாரம் ஆச்சு. இப்போ ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து எப்படி வந்து ஜீவராசிகள் ஏற்கனவே வந்து அந்த மூலக்கு பொருட்கள் எல்லாம் வந்து உருவாக்கி வச்சுட்டார். ஓகேங்களா? அந்த பஞ்ச மகாபூதங்கள் நம்ம 2 நாள் கிளாஸுக்கு முன்னாடி பார்த்தோம். அண்டம், முட்டை, விந்து பார்த்தோம். அந்த விந்துக்கு மேல வந்து பஞ்சபூதங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொன்னோம். அந்த விந்து, ஆண் விந்துக்கு மேல வந்து பஞ்சபூதங்கள் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோங்களா? இது மாதிரி இந்த உயிர் வாழிக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து கிரியேட் பண்ணிட்டாரு. அதாவது சிம்பிளா நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப தீபாவளி இல்லையா, எல்லாரும் வீட்டுல அதிரசம் செய்வாங்க. அதிரசம் வேணும்னா என்ன வேணும்? மாவு வேணும், வெல்லம் வேணும், ஏலக்காய், அப்புறம் எண்ணெய் எல்லாம் வேணும் இல்லையா? இந்த பொருள் எல்லாம், உறுப்பு பொருள் எல்லாம் வந்து தனித்தனியா இருக்கு. அது எல்லாம் ஒரு கூட்டா சேர்ந்தா அது ஒரு பதார்த்தமா வருது இல்லையா? அது மாதிரிதான் இப்ப செய்ய போறாரு கடவுள். இப்ப இருக்கிற சிருஷ்டியில இருக்கிற பொருட்கள் எல்லாம் தனித்தனியா இருக்குது. அதை எல்லாத்தையும் கூட்டு சேர்ந்தாதான் ஒரு ஜீவராசிகள் வருதுன்றத பார்க்க போறோம் இன்னைக்கு. ஓகேங்களா? அசைவன, அசையாதன, உயிர் உள்ளவை, உயிர் அற்றவை எல்லாம் உருவாக்க போறாரு இப்போ இந்த ஸ்லோகத்துல இருந்து. ஆஹ் தத்வானி பூர்வ ரூதானி, அதாவது ஏற்கனவே படைச்சப்பட்ட, பூர்வன முன்னாடியே நமக்கு தெரியும் இல்லைங்களா? பூர்வன்ற வார்த்தை. தத்வானின உறுப்புகள், அதாவது பஞ்சபூதங்கள் அதெல்லாம் வந்து சொல்றாங்க இங்க. பூர்வ ரூதானி ஏற்கனவே கிரியேட் பண்ணி வச்சிருந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, காரணானி பரஸ்பரம் சம் சமவாயா சமவாய பிரயோகச்சா. சோ இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ண போறாரு? சிருஷ்டி பண்ண போறாரு. இப்ப என்ன ஆயிருக்குன்னா எல்லாமே தனித்தனியா இருக்குது. அது இதுக்கு வேணும்னா சமவாயா, அதாவது சமவாயான அது வந்து ஒன்று சேர்த்துதல். ஓகே, சமயாவன கூட்டு பண்றது, எல்லாத்தையும் சேர்த்தாதான் ஒரு பொருள், நம்ம நினைச்ச கூடிய பொருள் வரும். ஓகே, சோ இங்க வந்து ஏன் தனித்தனியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விபின்னானி பிருத்தக் பிருத்தக். விபின்னானின்னு தனித்தனியா இருக்குது, ஒண்ணு தனித்தனியா இருக்கு. அதுதான் வந்து விபின்னானி. அப்போ வந்து என்ன பண்ண போறாருன்னு கூட்டு சேர்க்கணும். அதுதான் வந்து சமவாயா. இப்ப இருக்கிறது வந்து அப்ரோயோ கச்சா, தனித்தனியா இருக்கு. அந்த ப்ராசஸ அப்ளை பண்ணல, ஒன்னா சேர்க்கணும்ன்ற ப்ராசஸ இங்க அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்றாரு. சிக் சக்தி ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி, அதாவது அந்த இடத்துல கோலோகல விருந்தாவனத்துல மேல் லோகத்துல இருக்கிறது வந்து சிக் சக்தி. அதே வந்து இங்க இருந்து அசித். ஓகேங்களா? அசித் சிக் சக்தி சஜ்ஜ மனோ அத பகவான் ஆதி புருஷக. சோ இந்த சித் சக்தியை வந்து பகவான் முழுமுதற் கடவுளான பகவான் ஆதி புருஷர் வந்து கூட்டு பண்ண போறாரு. எப்படி பாத்தீங்கன்னா, யோஜாயன் மாயையா தேவோ யோக நித்ரா அகல்பயாத். யோஜாயன் மாயையோ தேவோ. ஓகே, சோ இப்ப என்ன பண்றாரு? இது எல்லாத்தையும் சேர்க்க போறாரு. யோஜான கூட்டுறது, காசிங் டு ஜாயின். இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வார்த்தை யூஸ் பண்ணோம்? ஃப்ரம் நான் அப்ளிகேஷன், அப்ரயோகாத் இப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து சேர்க்கல. ஓகேங்களா? இங்க வந்து சேர்க்க போறாரு. ஓகே, எதை வச்சு? தன்னுடைய சித் பொட்டன்சி, ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சியை வச்சு இதெல்லாம் சேர்க்க போறாரு. யாரு? பகவான் ஆதி புருஷர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். மாயையா, இப்போ வந்து மேல இருக்கிறது வந்து சித் பொட்டன்சி. அதே வந்து ஒரு பிம்பம் இங்க இருக்கு, நம்ம இருக்கக்கூடிய இந்த பூலோகம், மெட்டீரியல் வேர்ல்டு, அதாவது ஏகபாத உலகம் இது இல்லைங்களா? ஏகபாத பூதின்னு சொல்றோம்.
அங்க வந்து என்ன சக்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மாயா சக்தி. அங்க யோக மாயா, இங்க வந்து மகாமாயா. ஸோ மகாமாயா வந்து அவர் கிளான்ஸ் பண்றாரு இல்லையா, கிளான்ஸ் பண்றாரு. அப்ப அந்த ப்ராசஸ் நடக்குது. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஸ்ரீயோட சேர்ந்து யோக நித்ரா, அந்த யோக நித்ரா அகல்பயாத், அகல்பயாத்னா அவங்களோட துணைவியோட அங்க இருக்கிறாரு. அப்புறம் நேத்து பார்த்தோம் பிரம்மாவுக்கு துணைவி வந்து சாவித்திரி தேவி, சிவனுக்கு வந்து உமா தேவின்றத பார்த்தோம். இவருக்கு வந்து லக்ஷ்மி, விஷ்ணுக்கு வந்து லக்ஷ்மி இல்ல ரமாதேவி, இவங்க தான் வந்து கணவன் மனைவிகள். ஓகேங்களா. சோ அவங்களோட சேர்ந்து அவர் யோக நித்திரையில இருக்க போறாருன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஓகேங்களா. சோ இங்க மெயினா நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன, எல்லா பொருளையும் கூட்டு சேர்க்கிறாரு. அப்புறம் இவர் வந்து யோக நித்திரைக்கு போறாரு. இவர் தான் முழு முதற் கடவுள். இவர் வந்து இந்த இயக்கத்தை இயக்கலைன்னா எதுவுமே இருக்கா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த உலகம் மாயையானதுன்றதுக்கு வந்து இன்னொரு இடத்துல, இந்த இடத்துல வந்து பகவத்கீதையில இருந்து ஒரு டாக்குமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அது 9.10ல நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் அது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாயா, யாராவது பகவத்கீதை இருந்தா எடுத்துக்கோங்க. அதான் வந்துருச்சு. ஓகே. மா படிக்கிறீங்களா மாதாஜி? புஷ்பா மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா? மாயா அதக்ஷேன பிரகிருதக சூயாத்தே சராச்சரம் ஏது நானே கௌந்தேய ஜகத் விபாரி வர்த்ததே. ஸோ இங்க என்ன சொல்றாரு இதனோட பொருளுரை, இந்த உலகத்துல இருக்க பௌதிக விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் மை எனர்ஜிஸ், அவருடைய எனர்ஜின்னு சொல்றாரு. அது வந்து என்னுடைய கட்டளை கீழே தான் அது வேலை செய்யுது. ஸோ குந்தியின் மகனே அர்ஜுனா, இங்க இருக்கக்கூடிய அசைவன அசைவாகல எல்லாமே நான் தான் படைக்கப்பட்டேன். இது எல்லாமே வந்து என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நான் தான் உருவாக்குனேன், நான் தான் மெயின்டைன் காத்துட்டு இருக்கேன். காத்தல் அழித்தல் எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. ஓகேவா. ஐ எம் த சீட் கிவிங் ஃபாதர், ஐ எம் த ஃபாதர்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. ஸோ அவரால் தான் வந்து நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மாத்திரம் இல்லை, நம்மளை சுத்தி இருக்க பொருட்கள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பிரம்ம சமிதையில வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இங்க ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. பிரகிருத்தின்னா மெட்டீரியல் நேச்சர், அதுல இருந்து தான் 3 குணங்கள் வருதுன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ மற்ற இந்த எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்த்துட்டோம். இங்க வந்து 2 வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. சித் பொட்டன்சிக்கும் அச்சித்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சித் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமானது, ஸ்வயம் பகவான் கிட்ட இருந்து வந்தது. இந்த மகாமாயா இருக்கு இல்லையா, இந்த மகாமாயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமோ குணத்தால இருக்கிறாங்க. ஏகபாத உலகத்துல இருப்பாங்க, அவங்க வந்து திரிபாத லோகத்துல இருப்பாங்க. ஓகேங்களா. இவங்க வந்து அறியாமல் இருப்பாங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் கடந்த நிலையில இருப்பாங்க, சுத்த சத்வ குணத்துல இருப்பாங்க. சோ இத வந்து இந்த யோக மாயா வந்து 2 விதத்துலமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விளக்குறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா டூ ஃபோல்டு நோஷன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகமானது, இன்னொன்னு வந்து இந்த பௌதிகமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து யோக மாயா மகாமாயான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. இந்த மாயை வந்து நம்மள அறியாமைக்குள்ள தள்ளிடுதுன்றதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது 20வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. புக்கு எடுத்துட்டேன், வாசிக்கவா மாதாஜி? ஸ்லோகன் வந்த உடனே வாசிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோஜயித்வா து தான்யேவ பிரவிவேஷ ஸ்வயம் குஹாம் பிரவிஷ்டே தஸ்மிம்ஸ்து தேவாத்மா பிரதி உத்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோக யோஜயித்வா தூ தானிய ஏவா பிரவிவேஷ ஸ்வயம் குஹம் பிரவிஷ்டே தஸ்மிம்ஸ்து ஜீவாத்மா பிரதிபூதயதே. சோ யோஜான்னா இங்க என்ன பண்ண போறாருன்னா கூட்டு சேர்க்க போறாரு. ஓகே. அந்த இடத்துல வந்து எல்லா பொருட்களும் தனித்தனியா இருந்துச்சுன்றத பார்த்தோம் இல்லைங்களா. இங்க யோஜ யோஜ இத்வா, யோக இத்வான எல்லாத்தையும் வந்து கூட்டு சேர்த்துட்டார். ஆஃப்டர் காங்க்ளமேஷன் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த பிறகு என்ன ஆச்சு பார்த்தாரோ. ஸோ அவரே வந்து எல்லா இதுக்குள்ள வந்து நுழைஞ்சிட்டாரு. நம்ம சொல்ல இல்லைங்களா, ஒவ்வொரு அணுக்குள்ள வந்து அவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. யோஜ யோஜ இத்வ தூ தான் ஏவ பிரவிவேஷ, பிரவிவேஷன் என்ன,
உள்ள நுழையிறாரு. என்டர்ட் ஸ்வயம், அவரா தானா வந்து போறாரு உள்ள. அதுதான் வந்து ஷீரோதகசாயி விஷ்ணுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸ்வயமா அவரே போறார். குஹம், இந்த வார்த்தை நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருப்போம் இல்லைங்களா? குஹ்யத்தமம் சொல்லிட்டு 9வது அத்தியாயத்துல. இந்த குஹம்ன்ற வார்த்தைக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கு. இந்த பர்பட்ல சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மறைந்த இடம், ஓகேவா? ஹிடன் கேவிட்டி, மறைந்த குழி, அதான் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களை சொல்லி இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா கடவுள் வந்து தோன்றாத நிலையில இருக்காரு இல்லையா? தோன்றாத லீலைகள் பண்ணிருக்காரு இல்லையா? அவருடைய லீலைகளையும் குஹான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஏற்கனவே நம்ம பகவத்கீதையில ரகசியமானதுன்னு அப்படின்னு படிச்சிருக்கோம். ஓகே, இந்த 2 பொருள் கொடுத்துருக்காங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா அவர் எங்க வாசம் பண்ணிட்டு இருக்காருன்னா மனிதனுடைய இருதயத்துல, ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஜீவா பரமாத்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு அந்த இடத்தையும், அதனால குஹான் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் அந்த இருதயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்கு, அதையும் வந்து குஹான்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது என்ன, வேற என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தென்படாத இடத்தை கூட வந்து குஹான் அப்படின்னு சொல்றாங்க. சோ சுருக்கமா சொல்லணும்னா பல விதத்துல டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. குஹான்ற வார்த்தைக்கு பல பொருட்கள் இருக்காங்க. எங்க சுத்தி பார்த்தாலும் அது ஒளிச்சு மறைத்து வைக்கப்பட்ட இடத்தை வந்துதான், ரகசியமான இடத்தை தான் வந்து குஹான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த இடத்துல குஹான்றதுக்கு அர்த்தம் பார்த்தோமா? அதுக்கு அடுத்தது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இங்கெல்லாம் இருந்துட்டு ஜீவாசமாசம். சோ இங்க இருக்கிறாரு இல்லையா? அந்த எந்தெந்த ஜீவாத்மாக்கள் வந்து அழிக்கும் போது, காலங்கள் வந்து அழிக்கும் போது என்ன ஆகுதுன்னு பிரம்மா கிட்ட வந்து சேர்ந்துடுச்சோ, அவங்க வந்து மறுபடியும் சிருஷ்டி பண்ணும்போது அவங்க எல்லாம் மறுபடியும் வந்து தோற்றுவிக்கப்படுகிறார்கள் அந்த ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து இந்த லாஸ்ட் லைனை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. குஹம் பிரவிஷ்யதே தஸ்மிம்ஸ் பிரவிஷ்ய க்ஷீரோதகசாயி ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ள போயிட்டாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரவிஷ்தே தஸ்மிம்ஸ்து பிரவிஷ்டே தஸ்மிம்ஸ்து, யாரெல்லாம் வந்து பிரம்மா கிட்ட, இந்த ஜீவாத்மாக்கள் பிரம்மா கிட்ட வந்துட்டாங்களோ அவங்க வந்து மறுபடியும் பிரதிபுத்தியதே, மறுபடியும் வந்து சிருஷ்டி பண்ணும்போது அவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் இந்த ரீஅப்பியர்டு இன் திஸ் வேர்ல்டு, reappeared in this world according to their former fruitive desires. அவங்கவுங்கள இச்சைப்படி அவங்கவுங்க வந்து ஒரு பிறவி எடுக்கிறாங்க அடுத்த ஜென்மத்துலன்றத சொல்றாங்க. இதுக்கு வந்து இப்போ வந்து கடவுள் எப்படி இந்த சிருஷ்டியை பத்தி சொல்றாரு இல்லையா? இதுக்கு வந்து நமக்கு வந்து டாக்குமெண்டேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாகவதத்துல கூட இதே மாதிரி ரிலேட்டடா சொல்றாங்க. ஓகே, அதை ஒரு முறை பார்த்துட்டு நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். சோ பாகவதமும் இதுவும் வந்து கோரிலேஷன் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பிரம்மா வந்து தன்னுடைய தான் பார்த்ததை எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்ல விதுரர் வந்து சொல்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? விதுரர் வந்து யாருக்கு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா மைத்ரேயருக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, மைத்ரேயருக்கு சொல்லிட்டு இருக்காரு. அதை எங்க இடத்துல பார்க்கலாம். சோ மைத்ரேயர் வந்து the Lord thus heard about the suspension of the progressive creative function of the universe due to non-combination of his potencies such as Mahatattva. So Mahatattvaன்றத பார்த்தோம் இல்லைங்களா? மகாதத்துவான்னு என்ன? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகத்தத்துவம்னா இது மாதாஜி, இது முதல்ல காரதோத கசாய விஷ்ணு இருந்து வரக்கூடிய மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தானே காரணோத கசாய விஷ்ணு. அது வேற, இது இந்த மகா தத்துவான்னு என்ன கேள்வி? மகத்தத்துவம்னா இது பிரபஞ்சத்தினுள்ள முதல்ல அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், அந்த 8 அடங்கியே. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுதான் சொல்றேன், இது வந்து நான் காம்பினேஷன் ஃபார்ம்ல இருக்கிறார். இதெல்லாம் வந்து எல்லாம் இருக்குது, பட் ஒன்னா சேரல. ஓகேவா? நம்மளும் அதுதான் படிச்சோம் போன ஸ்லோகத்துல இல்லையா? எல்லாம் இருக்குது, தனித்தனியா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கும்போது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துட்டாரு. ஒன்னா சேர்த்துட்ட பிறகு ஷீரோதகசாயி ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ள போதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது மறுபடியும் வந்து மைத்ரேயர் விதுரருக்கு என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, the supreme powerful lord that simultaneously entered into the 23 elements, அந்த நம்ம 23
மூலக்கூறுகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மூலக்கூறுகள்ல கூட அவர் போயிடுறாருன்றத இங்க பாக்குறோம். சோ அதுக்குதான் சொல்றோம் அணுவுக்கு அணுவாவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இது வந்து எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சக்தி கொடுக்குறாரு. யாருக்கு? மகாமாயாக்கு சக்தி கொடுக்குறாரு. அதனால காளி தேவி, அததான் இந்த இடத்துல காளி தேவின்னு சொல்றாங்க, அவங்க மூலியமா இங்க வர்றாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இவ்வாறாக இறைவனின் ஆளுமை தனது ஆற்றலால் உறுப்புகளுக்குள் பிரவேசித்த போது உறக்கத்தில் இருந்து விழித்த பின் ஒருவன் தன் வேலையில் ஈடுபடுவதை போல் அனைத்து ஜீவராசிகளும் வெவ்வேறு செயல்களில் உயிர்ப்பித்தன. சோ இப்ப வந்து நம்ம தினம் குளிஞ்சு தூங்கி எழுந்துட்டு நம்ம வேலையை நம்ம ரொட்டீனா பண்ற மாதிரி க்ஷீரோதக சாயி விஷ்ணு வந்துட்ட பிறகு அவங்கவுங்க என்ன பண்ணாங்க, உயிர்ப்பித்து அவங்கவுங்க செயல்களை போன ஜென்ம கர்மத்தின்படி செய்யறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 23 முக்கிய கூறுகள் பரமாத்மாவின் விருப்பத்தால் செயல்பட்ட போது பிரம்மாண்டமான பிரபஞ்ச வடிவம் அல்லது இறைவனின் விஸ்வரூபம் சரீரம் உருவானது. சோ இதெல்லாம் அவர் இச்சைப்படி நடக்கும்போது அவருடைய விஸ்வரூப தரிசனம் வந்துச்சுன்றத சொல்றாரு. இறைவன் தனது முழு பகுதியில் பிரபஞ்ச படைப்பின் கூறுகளுக்குள் நுழைந்ததால் அவை அனைத்து கிரக அமைப்புகளும் மற்றும் அனைத்து அசையும் மற்றும் அசையா படைப்புகளும் ஓய்வெடுக்கும் பிரம்மாண்டமான வடிவமாக மாறியது. இப்ப நம்ம எல்லாரும் இமேஜின் பண்ணிக்கணும், அங்க படிச்ச கண்டனும் இங்க படிச்ச ஓகேவா. நம்ம ஸ்லோகத்துல படிச்ச, அதாவது 19 20 அதுதான் படிச்சோம் நம்ம. அங்க வந்து அசையாதன உயிர் உள்ளவை உயிர் இல்லாத எல்லாத்தையும் வந்து அவர் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சோ அதுக்கு அடுத்த ஸ்லோகம் ஒரே என்ன சொல்றாங்க, இரண்மையா என்று அழைக்கப்படும் பிரம்மாண்டமான விராட் புருஷன் பிரபஞ்சத்தின் நீரில் ஆயிரம் வான வண்டுகள் வாழ்ந்தார். மேலும் அனைத்து உயிரினங்களும் அவருடன் இருந்தன. சோ மகா தத்துவத்தின் மொத்த ஆற்றல் பிரம்மாண்டமான விரத ரூப வடிவில் 1 10 மற்றும் 3 பிரிக்கப்பட்டுள்ள உயிரினங்களின் உணர்வு, செயல்பாட்டின் வாழ்க்கை மற்றும் சுய அடையாளம் என்று தன்னைத்தானே பிரித்து கொண்டது முறையே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அகங்காரத்தினால தன்னைத்தானே வந்து நினைச்சுக்கிறாங்க. அடையாளம் எப்படி தவறுதலான் நான் இந்த ஒரு சரீரம் சொல்லிட்டு அந்த உயிர் வாழினங்கள் வந்து தன்னை மாயினால அப்படி வந்து தெரிஞ்சுக்கிறாங்கன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா. சோ சோ இந்த இடத்துல 8வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பரமாத்மாவின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச வடிவம் பரமாத்மாவின் முதல் அவதாரம் மற்றும் முழுமையான பகுதியாகும். வரம்பற்ற எண்ணிக்கையிலான உயிரினங்களின் சுயமாக இருக்கிறார். மேலும் அவரில் மொத்த படைப்பும் தங்கியுள்ளது. அது இவ்வாறு செழித்து வளர்கிறது. சோ அவர்கிட்டதான் எல்லாமே இருக்கு. நம்ம சொல்றோம் இல்லைங்களா, படைத்தல் காத்தல் அழித்தல், சோ எல்லாமும் அவர்கிட்டதான் இருந்து வருது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பிரம்மாண்டமான பிரபஞ்ச வடிவம் 3 10 மற்றும் 1 குறிக்கப்படுகிறது. அவர் உடல் மற்றும் மனம் மற்றும் புலன்கள் அவர் 10 வகையான உயிர் சக்திகளால் அனைத்து இயக்கங்களுக்கும் ஆற்றல் மிக்க சக்தி. மேலும் அவர் உயிர் இருக்கும் ஒரே இதயம் ஆற்றல் உருவாக்கப்பட்டிருக்குது. அவர்கிட்ட தான் இந்த ஆற்றல் உயிர் சக்தின்றது அவர்கிட்ட இருந்து தான் வருது. அவங்க வந்து துர்கா தேவிக்கு கொடுக்குறாங்க. துர்கா தேவி நமக்கு வந்து படைப்பிச்சு, அவங்க தானே வந்து இந்த பெண்ணினத்தை வந்து உருவாக்குறாங்க இல்லையா, அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. ஓகே. சோ இது சொல்றாரு பாருங்க, பரமாத்மா ஆவார் அவரே. நம்ம உடம்புல இருக்கிறவர் பரமாத்மா. அனைத்து தேவர்களின் நமக்கு மாத்திரம் இல்ல, அனைத்து தேவர்களும் சரி, எந்த உயிர் வாழினங்களுக்குள்ளும் வந்து அவர் வந்து இருக்கிறாருன்றத சொல்றார். ஓகே. சோ அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து மைத்ரேயர் சொல்லிட்டு இருக்கார் விதுரருக்கு இல்லையா. பிரம்மாண்டமான பிரபஞ்ச வடிவத்தின் வெளிப்பாட்டிற்கு பிறகு பரம பகவான் தன்னை எவ்வாறு பலவிதமான தேவதைகளாக பிரித்தார் என்பதை நீங்கள் இப்போது என்னிடம் கேட்கலாம். அப்புறமா வந்து ஒவ்வொரு தேவர்களை உருவாக்குறாரு. அவருக்கு ஒரு சக்தி கொடுக்குறாங்க. எப்படி ஒரு ஸ்கூல்னா பிரின்சிபலு கிளாஸ் டீச்சர்ஸ் அப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி பண்றார். ஓகேங்களா. சோ நம்ம பிரம்ம சமிதைக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரியுதுங்களா மாதாஜி? இது எதுல இருந்து படிக்கிறீங்க மாதாஜி? நல்ல ஸ்ரீமத் பாகவதம் மாதாஜி. சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீமத் பாகவத்துல வந்து இதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன் எங்க இருக்கு. இப்ப வந்து பிரம்மா நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி விதுரர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு சொல்றாரு. விதுரருக்கு வந்து மைத்திரேயர் விதுரருக்கு சொல்றார். அப்புறம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பாகவதத்துல இதுக்கெல்லாம் வந்து இப்படி எல்லாம் சிருஷ்டி உருவாக்குச்சுன்றத வந்து இந்த இடத்துல சொல்றாங்க.
எத்தனாவது கேண்டோ மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 12ஆ? ஆமா மாதாஜி. 12. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மார்கண்டேய ரிஷி சீஸ் இல்லசரி பொட்டன்சி, கடவுளுடைய பொட்டன்சியை பாக்குறாரு மாதாஜி. மார்கண்டேயர் கடவுள் வந்து படைக்கிறாரு இல்லையா, ஒரு ஸ்டேஜ் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மார்கண்டேயர் வந்து ரொம்ப நல்லா பக்தி பண்றதுனால கடவுள் வந்து திருப்தி அடைவார். ஓகேங்களா, திருப்தி அடைவாரு. பட் அவர் வந்து அந்த படைத்தல் காத்தல் என்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுவார். ஓகேங்களா, ஆசைப்படும் போது அங்க அந்த சமயத்துல வந்து பிரளயம் ஏற்படும். ஓகேங்களா, சோ இந்த இதை படிச்சுலாம் satisfied the prayers of Sri Markandeya had offered the supreme lord told him to ask for benediction. அவருடைய பக்தியை பார்த்துட்டு கடவுள் வந்துட்டு திருப்தி அடையார். உனக்கு ஏதாவது வரம் வேணுமா கேளுன்னு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து அந்த சுப்ரீம் லார்டு ஹரி வந்து எந்த ரூபத்துல வராருன்னு பாத்தீங்கன்னா நரநாராயணன் வடிவத்துல வராரு. இது எந்த இடத்துல நடக்குதுன்னா பத்ரிகா ஆசிரமத்துல நடக்குது. அதனாலதான் பகவான் அங்க வந்து நரநாராயணர் ரூபத்துல வந்து மார்க்கண்டேயருக்கு பதில் கொடுக்கிறார். அதாவது ஒரு நாள் சாயங்காலம் வந்து மார்க்கண்டேயர் வந்து பிரார்த்தனை நடக்கிறார், பிரார்த்தனை பண்றார். அதாவது நீங்க எல்லாத்துக்கும் வந்து படைச்சிருக்கீங்க அந்த உலகத்தையும் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திடுதிப்புன்னு அந்த 3 உலகமும் நீரால சூழப்படுது. ஓகேங்களா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்க்கண்டேய முனியால என்னவும் பண்ண முடியல. ஓகே, அப்ப அந்த மார்க்கண்டேய முனி எப்படியோ ஒரு கஷ்டப்பட்டு போறாரு. அவரால் நிறைய நாள் இருக்க முடியல. அப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு பேனியன் ட்ரீ வருது, ஆலமரம் தானே, ஆலமரம் வருது. அதனுடைய ஒரு இலைய பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ரீ வாஸ் அந்த இலை மேல வந்து ஒரு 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 பையன் இருக்கான். அவன் வந்து ரொம்ப வந்து பிரகாசமா இருக்கிறான், பிரகாசமா இருக்கிறான், ரொம்ப அழகாவும் இருக்கிறான். அவர் அதை நோக்கி போறாரு. உடனே அந்த பையன் வந்து அந்த அவரை வந்து இழுத்துக்கிறார். மார்க்கண்டே வாஸ் புல்டு பை த பாய்ஸ் இன்ஹலேஷன் ஜஸ்ட் லைக் a mosquito drawn within his body. எப்படி ஒரு கொசு வந்து போயிடுமோ நம்ம உள்ள இழுத்தா, அது மாதிரி மார்க்கண்டேயர் முனி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மூச்சு பகவானுடைய மூச்சுக்குள்ள போயிடுறாரு. மூச்சுக்குள்ள போகும்போது அவருடைய தேகத்துக்குள்ள போயிடுறாரு இல்லையா. அப்ப என்னத்தை பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா மார்க்கண்டேயர் வந்து பார்த்து வியந்து பாக்குறாரு. ஏன்னா என்கிட்ட இதை வந்து அழிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காரு இல்லையா. அவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காரு, தன்னை பாதுகாக்கிறதுக்கு கூட முடியல. அப்ப வந்து எதாச்சும் கடவுள் வந்து இழுத்ததுனால உள்ள போயிட்டாரு. அங்க பார்த்தது எல்லாத்தையும் உள்ள பாக்குறாரு இல்லையா. ஜஸ்ட் இட் ஹாஸ் பீன் பிஃபோர் த அனிலேஷன், வெளியே பார்த்த எல்லாத்தையும் உள்ள பாக்குறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு நிமிஷம் கழித்து த சேஜ் வாஸ் carried out by the force of child exhalation. அப்ப வந்து அவர் மறுபடியும் சுவாசத்தை வெளியே விடுறாரு. அப்ப வந்து இவர் வெளியே வந்துடுறாரு, hurled back into the ocean of annihilation. Then seeing that child on the leaf was actually, அப்பதான் அவருக்கு தெரியுது அந்த இலையில இருக்கிற குழந்தை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீஹரி. ஓகே, அவர் எங்க இருக்காரு, நம்மளுடைய இருதயத்திலும் இருக்கிறாரு. சோ அப்ப வந்து மார்க்கண்டேயர் வந்து அவரை தழுவணும்னு நினைச்சு போறாரு. ஓகேவா, ட்ரை டு எம்பாரஸ் him, பட் அட் தட் மொமெண்ட் லார்ட் ஹரி த மாஸ்டர் ஆஃப் மிஸ்டிக் பவர், எல்லா யோகி சித்துக்களுக்கெல்லாம் வந்து அதிபதியான பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மறைஞ்சிடுறாரு. தென் வாட்டர் ஆஃப் அந்த அழிவு வெள்ளத்தால வர்ற நீரால் வரக்கூடிய அழிவு வந்து டக்குன்னு மறைஞ்சிருது. ஸோ இப்போ என்ன ஆகுது, மறுபடியும் வந்து மார்க்கண்டேயர் அவருடைய ஆசிரமத்தில் இருக்கிறாரு. ஓகேங்களா, ஸோ அவர் பார்க்கணும்னு நினைச்ச விஷயத்த பகவான் வந்து அவருடைய சிருஷ்டியில வந்து காமிக்கிறார். ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம கடவுள் வந்து காக்கும் தொழில் மட்டும் பண்றதுல அழிக்கவும் செய்யறாரு, தன் பக்தர்கள் கேட்டா அதை காமிக்கவும் செய்யறாருன்றத இந்த இடத்துல வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ நம்ம பிரம்ம சமீதையில எங்க சொல்லியிருக்காங்கன்றத நம்ம மாத்திரம் இல்லை, அதனால தான் சொல்றது பிரம்ம சமீதை இஸ் ஈக்குவலன் டு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிட்டு. ஓகேங்களா, அதுக்கு அடுத்தது 21வது ஸ்லோகத்துக்கு போலாம். 21வது ஸ்லோகம் வந்து யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சா நித்யோ நித்திய சம்பந்த பிரகிருதிச்ச பரைவ சா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு வருடம். சோ இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா சா நித்யோ நித்திய சம்பந்தம்.
ஸோ இப்போ சூரியன் கூட வந்து கதிர்கள் எப்படி இருக்கு இல்லையா? சூரியன் சூரிய கதிர்களை வந்து பிரிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி தான் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரி நம்ம எல்லாம் வந்து அந்த கதிர்கள் சன்ரைஸ் மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து நித்யோ நித்திய சம்பந்தக. சம்பந்தம் நமக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம அவர்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து நித்திய சேவர்கள் என்ற வார்த்தையை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ நித்யோ நித்திய சம்பந்தக பிரகிருதி பரா பரா இவ ஓகேவா? ஸோ பரா அபரா நம்ம ரெண்டு சக்தியை படிச்சிருக்கோம். இங்க வந்து பரான்றது வந்து ஆன்மீகமானது. ஓகேங்களா? ஸோ இந்த பிரகிருத்தின்னா இயற்கை உருவாக்கக்கூடியது இல்லையா? ஸோ எப்படி இந்த இந்த பர்பட்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சூரியன் சூரிய கதிர்கள் வந்து ஒண்ணுதான், பட் சூரிய கதிர்கள் சூரியன் ஆகாது. ஆமாவா இல்லையா? அது மாதிரி நம்ம ஜீவாத்மாக்கள் வந்து கடவுளுக்கு சமமா ஆக முடியும். ஏன்னா அவர்கிட்ட இருந்த வந்த அங்க துணுக்குகள் நம்ம எப்பவுமே அவர்கள் வந்து நித்திய நித்தியமா அவருக்கு சேவை தான் செய்ய முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ நம்ம வந்து சில என்னது துகள்கள் மாதிரி நம்ம ஒரு தீப்பொறியில இருக்கிற பொறிகள் மாதிரி துகள்கள் மாதிரி நம்ம எல்லாம். ஸோ நம்ம வந்து எப்படி வந்து நமக்கு அவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் அவர்கிட்ட இருக்கிற நேச்சர் இருக்கு, டிரான்சென்டென்டல் குவாலிட்டி. அவரும் சச்சித் ஆனந்தம், நம்மளும் சச்சித் ஆனந்தம். பட் நம்மளால ஏன் அதை ரியலைஸ் பண்ண முடியலன்னா நமக்குள்ள மாயை இருக்கு, அஜ்ஞானத்துல இருக்கிறோம்ன்றதுனால. ஓகேங்களா? ஜீவா வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அந்த ஜீவாத்மாக்கள்லாம் வந்து ஒவ்வொரு நேச்சர் இருக்கு இல்லையா? டிஃப்ரெண்ட் நேச்சர்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து இந்த ஜீவாஸ் பீயிங் அ பார்ட்டிகல்ஸ் ஆஃப் காட் ஹெட். நமக்கு வந்து அதனாலதான் கடவுள் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்வாரு? ஹரே கிருஷ்ணா, அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை சொன்னார் இல்லையா? வி ஆர் சேம் இன் குவாலிட்டி, பட் குவான்டிட்டியில வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறோம். தன்மையில வந்து ஒண்ணு, பட் அளவுல வந்து வித்தியாசம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அதை வந்து இன்னும் பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவை பத்தி என்ன சொல்றாரு இந்த பகவத்கீதையில வந்து சொல்லியிருக்காங்க. The eternal relationship with the supreme lord is that supreme lord தான் நம்மளுடைய eternal masters. நம்ம ஜீவாத்மாக்கெல்லாம் வந்து eternal servants இந்த இடத்துல சொல்றாங்க. அப்பரேயம் இதஸ் அந்த ஸ்லோகம் எடுத்துக்கலாம். நல்ல அதாவது பகவத்கீதையில வந்து 7.5ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அப்பரேயம் இதஸ்துவன்யம் பிரகிருதிம் விதிமே பரம் ஜீவபூதம் மகாபாகோ யாயேதம் தார்யதே ஜகத். ஓகேவா? Besides this, O mighty Arjuna, there is another superior energy of mind which comprises the living entities who are exploiting the resource of the material inferior nature. ஸோ இங்க வந்து கிளியரா சொல்லியிருக்காரு ரெண்டு விதமான எனர்ஜி. கடவுள் வந்து சுப்பீரியர் எனர்ஜி இருக்கு, இன்ஃபீரியர் எனர்ஜி இருக்கு. சுப்பீரியர் எனர்ஜி வந்து அப்புறம் மார்ஜினல் எனர்ஜி. மூன்று விஷயத்த சொல்றாரு. இந்த ஜீவாத்மாக்கள் ஆகிய நம்ம எல்லாரும் வந்து மார்ஜினல் எனர்ஜி. இந்த பூலோகத்துல இருக்கிற எல்லா இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே வந்து இன்ஃபீரியர் எனர்ஜி. ஓகேவா? ஸோ அவர் இல்லாம இந்த எல்லா எனர்ஜிஸ் ஆர் ஆல்வேஸ் கண்ட்ரோல்டு பை எனர்ஜெட்டிக். அவர்னா அவர் தான் பகவான் கிருஷ்ணர். ஸோ அவர் இல்லாம எதுவும் இல்லை, எல்லாமே அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. ஆல்வேஸ் எவ்ரி திங் இஸ் கண்ட்ரோல்டு பை மீ, நோ இண்டிபெண்ட் எக்ஸ்டீடன்ஸ். அப்புறம் யாருமே அவருக்கு நிகரானவர் இல்லை. தே ஆர் நெவர் ஈக்குவலி பவர்ஃபுல். ஒருத்தர் முட்டாள் வேணும்னா நினைக்கலாம் நான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 10வது கேண்டோல சொல்றாங்க. யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அபரிமித துருவாஸ்தானோ ப்ருதோ யாதி சர்வகதா தார்ஹீன. மாதாஜி மேல போயிருச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, கொஞ்சம் கீழே இருக்குது மாதாஜி. மேல தெரியல, மேல போயிருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தார்ஹீன சஸ்யதே அப்படியே இருக்கட்டும் மாதாஜி. தார்ஹி ந சஸ்யதே நியமோ த்ருவ நேதரதா அஞானி ச யன் மாயாம் தத் அவிமுச்ய நியந்தர் பவேத் சமம் ஜானதம்
யத் அமதம் மத துஸ்ததாய ஹரே துஸ்ததய. கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண. ஸோ இவர் என்ன சொல்றாரு, இங்க வந்து இந்த ஜீவாத்மாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருந்து வந்த மைன்யூட் எனர்ஜின்றத சொல்றாரு. இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் வந்து என்னாலதான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ ஒருத்தனுக்கு உண்மையான முக்தி வேணும்னா அவர் வந்து என்ன பண்ணணும், பகவான் கிட்ட வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்றான். அப்படி சரணடையாம யாருக்குமே உண்மையான சந்தோஷம் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாமே அவர் கையில வந்து கண்ட்ரோல் ஆகப்படும், நம்ம யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சில பேர் வேணும்னா இந்த மோனிஸ்டிக் ஏத்திஸ்ட் வேணும்னா வேற மாதிரி எடுத்துக்கலாம் அவங்க. பட் ஏன் அது மாதிரி மோனிஸ்டிக் தியரி ஆஃப் காட் சொல்லுவாங்களே, அத்வைத பிலாசபிலே, அது வந்து தப்பு. நான் கடவுள் நீயும் கடவுள் சொல்றாங்க இல்லையா, அது வந்து தப்புன்றத சொல்றாங்க. ஸோ பரமபுருஷன் பகவான் தான் கண்ட்ரோலர். நம்ம எல்லாரும் அவரால் வந்து கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்படுத்தப்படுபவர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த பிரச்சனை என்னன்னா நம்ம மறந்துட்டோம். ஓகேவா? forgetfulness is a cause for this மிசரின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அவர் சொல்றார், அப்பரேயம் இதஸ். ஸோ இந்த ஜீவா பத்தியும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது ஸ்லோகத்துல போலாம். ஸோ இந்த மாயை இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்ம என்ன ஆகிறோம்னா, நம்ம ரியல் கான்ஸ்டியூஷன் பொசிஷனை தெரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் பிறப்பு, மறுபடியும் இறப்பு, பிறப்பு இறப்பு காலச்சக்கரத்துக்குள்ள உழந்துட்டே இருக்கோம், சுத்திட்டே இருக்கோன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ மறுபடியும் பாத்தீங்க 22வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, யாராவது வாசிங்க மாதாஜி. வாசிக்குவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஏவம் சர்வாத்மா சம்பந்தம் நாபயம் பத்மம் ஹரேர் அபுகுத் தத்ர பிரம்ம பவாத் வியாஸ் சதுர்வேதி சதுர்முகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சம்பந்தம், சம்பந்தம்னா யாருக்கு யாருக்கு சம்பந்தம்ன்றத பார்க்கலாம். சர்வாத்மா, சர்வாத்மான்னா எல்லாரும், எல்லா ஜீவராசிகளும், எல்லா ஜீவராசிகளுக்கும் யார்கிட்ட சம்பந்தம் இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு சொல்றீங்களா? பகவான் கிட்ட இருக்கு, பகவான் கிட்ட இருக்கு. சோ இந்த பகவானுக்கும் இந்த ஆத்மாக்கும் வந்து நடுவுல யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நாபில இருந்து தோன்றிய நாபயம் பத்மம், நாபில இருந்து தோன்ற அந்த தாமரை மலர் பூல ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? ஹரீர், அதாவது கர்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்து வந்த ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சதுர்வேதி சதுர்முக, 4 வேதங்களை கொண்டவர், 4 முகங்களை கொண்டவர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. ஓகேங்களா? தத்ர பிரம்மா. ஓகேங்களா? அவர் வந்துதான் பிறந்தார். எங்க இருந்து? ஹரீருடைய நாபி, அதாவது தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புல இருந்து பவாத் பிறந்தார் அப்படின்றத இங்க சொல்றார். ஓகேங்களா? சோ அவர் கூட பாத்தீங்கன்னா இந்த சம்பந்தத்தால வந்து அவரும் மறுபடியும் பிறக்கிறாரு. பூயக வாஸ் born again. ஸோ நம்ம மாத்திரம் பிறந்து இறக்குறது இல்லை, தேவர்களும் பிறந்து இறக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்கும் வந்து இருக்கக்கூடிய சம்பந்தம், இந்த ஸ்பிரிச்சுவல் டைன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நம்ம எப்படி தாய்க்கும் மகனுக்கும் வந்து தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றோம் இல்லைங்களா, கடவுளுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தம் வந்து இருக்குன்றதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால பிரம்மா வந்து பிரம்மாவுடைய இடத்துல வயிற்றுல இருந்து, பிரம்மாவால நம்ம எல்லாம் வந்து சிருஷ்டி பட்டோம். அதனால பிரம்மாக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்ய கர்ப்பா. ஓகே, இரண்ய கர்ப்பா. ஏன் என்ன, அவர் தான் வந்து அந்த விந்துவை கொடுக்குறார். முண்டேன் செமினல் பிரின்சிபல்ஸ் who aggregate all mundane entities as per his own proper body. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். 23வது படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. சஞ்சதோ பகவத் சக்தியா தற்காலம் கிலோ சோதிதக போயிடுச்சு மாதாஜி, அப்படி அதனாலதான். மதிம் சக்ரே பூர்வ சம்ஸ்கார சம்ஸ்கிருதக ததார்ஷ கேவலம் துவந்தம் நான்யாத் கிம் அபி சர்வதக. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சஞ்சதக பகவத் சக்தியா, சஞ்சதக பிறந்த உடனே. ஓகேவா? ஸோ என்ன பண்றது, சக்தி, டிவைன் பொட்டன்சி, பகவத்தோன்னு கடவுள்கிட்ட இருந்து வந்த தெய்வீக சக்தி பிறந்த உடனே தற்காலம், அதனால வந்து சஞ்சத்தோன்னா பிறக்கிறது. ஓகேவா? காலம் பிறந்தவுடன்.
காலம்னா டைம் இல்லையா, கீழே சோதிதக, கீழே சோதிதகன்னு தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். ஓகே, சோதிதக ஷிஷ் ரிக்ஷயம் மதிம் சக்கரேம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மதிம், மதிம்னா என்னது, மனசு, மைண்ட் இருக்கு இல்லையா, மைண்ட், மனசுல வந்து என்ன தெரியுதோ அதை வச்சு பண்றார். சக்கரே, இதுக்கு வந்து யாரு பண்றாங்க, எப்படி வச்சு, இந்த மத்ரிம், மதிம் சக்கரே, புத்தி இருக்கு இல்லையா, இந்த புத்தி எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பூர்வ சம்ஸ்கார சம்ஸ்கிருதக, அதாவது பூர்வ ஜென்மத்துல வந்து ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை பேசிஸ் பண்ணி இப்ப இருக்கிற மனசை வச்சு அவர்கள் செயல்களை செய்யறாரு. யாரு, பிரம்மா. ஓகேங்களா, எப்ப செய்யறாரு, பிறந்த உடனே செய்யறாரு. ஓகேவா, பிறந்து நம்ம எல்லாம் வளர்றோம் இல்லையா, அவருக்கு அதுக்கெல்லாம் சமயமே இல்லை. பூர்வ சம்ஸ்கார சம்ஸ்கிருதக. ஸோ அப்போ வந்து இப்போ கேள்வி வரும், பூர்வ சம்ஸ்கார சம்ஸ்கிருதக. ஸோ எப்படிடா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு மாத்திரம்தான் இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இல்லையா. ஸோ இது வந்து நம்ம பகவத்கீதையில கூட நம்ம படிச்சிருக்கோம். அதாவது பகவத்கீதா, ஹரே கிருஷ்ணா, இந்த இச்சா துவேஷ சமுத்தேன வந்தா மோகின பாரதா சர்வபூதானி சம்மோகம் சர்ஜே யாந்தி பரந்தபா. ஸோ ஓ இங்க என்ன சொல்றாரு, கான்கயர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ் ஆர் born into delusion bewildered by the dualities arisen from desire and hate. ஒருத்தருடைய பிற இச்சை அண்ட் வெறுப்பு இருக்கு இல்லைங்களா, இச்சா துவேஷா எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம மனசுக்குள்ள ரெண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து மறுபடியும் பிறக்கிறாங்க. இச்சா தேஷா சமுத்தேன, அந்த மோகங்கள் இருக்கு, ஆசைகள் இருக்கு இல்லையா, இதற்கு ஏத்த மாதிரி தான் வந்து அடுத்த ஜென்மத்துல பிறக்கிறான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. டியூ டு டிசைர் அண்ட் ஹேட் த ignorant person want to become one with supreme lord and envies Krishna as the supreme lord here. Pure devotee who are not deluded or contaminated by desire or hate can understand Krishna as his internal potency. ஓகேவா, ஸோ இதுதான் நம்ம நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கும் சுத்த பக்தர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேங்களா, அதே சுத்த பக்தர்களை வந்து மரியாதை, அவமானம், கஷ்டம், துக்கம் எல்லாத்தையும் சமதான் பார்ப்பார் இல்லையா. அதே வந்து பக்தன் அல்லாதவன் வந்துதான் இது என்னோடது, நான் மமக்காரம் அகங்காரம் சொன்ன இல்லைங்களா, அதெல்லாம் இருக்கும். ஓகே, அவங்க கிட்ட இந்த இரட்டிப்பு தன்மை இருக்குன்றத சொல்றாரு. மறுபடியும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே பகவத்கீதையில வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு, ஸ்லோகம் தெரியுதா மாதாஜி, தெரிஞ்ச வாசிங்க. புருஷः பிரகிருதி ஸ்தோஹி புங்க்தே பிரகிருதி ஜன் குணான் கரணம் குணா சங்கோஸ்யா சத் அசத் யோனி ஜன்மாசு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா காரணம் குணசங்கம், காரணம் குணசங்கம், நம்மளுடைய குணசங்கத்தாலதான் நம்ம பிறக்கிறோம். நம்ம ஏன் பிறந்து இறக்குறோம், மறுபடியும் பிறக்கிறோம்னா நம்மளுடைய குணசங்கம். ஓகேவா, சோ இந்த குணசங்கத்தால இந்த ஜீவராசிகள் மறுபடியும் பிறக்குது இறக்குது அப்படின்றது சொல்றாரு. அது வந்து சங்கம் வந்து எப்படி இருக்கலாம், நல்ல சங்கமாவும் இருக்கலாம், சத் அண்ட் அசத். இங்க சொல்றாரு பாருங்க, சத்து நல்லதாவும் இருக்கலாம், சத்துன்னா நல்லது, அசத்துன்னா கெட்டது. அதுக்கு தகுந்த மாதிரி ஜென்மம் எடுக்கிறாங்க. ஜென்மாசு, ஸோ யோனின்னா அந்த வயிற்றுல இருக்கிறது. ஓகேங்களா, ஸோ இது மாதிரி மறுபடியும் பிறக்கிறான் அப்படின்றத இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா, ஸோ அவன் வந்து இன்னும் வந்து இந்த 3 குணங்களுக்குள்ள இருக்கிறாருன்றத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறார். ஓகே, ஸோ நம்ம மறுபடியும் இந்த ஸோ இது வந்து பிரம்மா கூட இருக்கு, பூர்வ சம்ஸ்கார சம்கிருதக நம்ம தெரிஞ்சுக்கணும். தாதர்ஷ கேவலம்
வந்தம் நான்யாத் கிம் அபி சர்வதக. ஸோ அவர் என்ன பண்றாரு, வராரு. அப்புறம் வந்து தாதர்ஷனை பாக்குறாரு. தாதர்ஷன்னா பாக்குறது. என்ன பண்றாரு, எல்லா படம் பார்த்த எல்லா பக்கம் பாக்குறாரு. அவருக்கு என்ன தெரியுது, இருட்டு தான் தெரியுது. வந்தம் கேவலம் என்ன தெரியுது, இருட்டாதான் இருக்குது. 4 பக்கம் பாக்குறாரு, 4 பக்கமும் வந்து வெறும் இருட்டாதான் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ண முடியும் அவரால? ஸோ அதனால என்ன பண்றாரு, அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். அந்த அடுத்த ஸ்லோகத்துல உவாச்ச புருத்தஸ் தஸ்மை. ஓகே, இங்க யார் பேசுறாருன்றத பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா திவ்ய சரஸ்வதி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சரஸ்வதி வந்து பிரம்மாவுக்கு வந்து காம பீஜ மந்திரம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ இவர் வந்து சரஸ்வதி கிட்ட வந்து இந்த காம கிருஷ்ண கோவிந்த காம ஏ கோபி ஜன இதி அப்பி வல்லபாய பிரிய வஹ்னேர். ஸோ இந்த மந்திரங்களை வந்து அவங்க கையில இருந்து வாங்கிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த 18 வார்த்தைகள் கொண்ட இந்த டிவைன் எனர்ஜி, ஓகேங்களா, எப்பவுமே வந்து அந்த கிளிம் அப்படின்னு சொல்லிட்டு வாசிப்போம் பாருங்களேன். நம்ம ஏற்கனவே கூட இந்த பிரம்ம சமீதையில படிச்சோம் ஆரம்பத்துல, கிளிம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பெயர்கள் இருக்கு. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ நீ இதை வந்து உச்சரிச்சுட்டு நீ வந்து ஜபம் பண்ணு, உன்னுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இந்த ஸ்வாஹா அப்படின்னு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, வாஹன்னா அக்னின்ற பொருள். ஆஹான்னு அவருடைய மனைவி. ஸோ அவன் அக்னி தேவருக்கு மாத்திரம் இந்த வந்து சமர்ப்பிக்கல, அவருடைய மனைவிக்கும் வந்து இந்த யக்னத்தை சமர்ப்பிக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து ஸ்வாஹான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான காம பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. யாருக்கு வந்து சரஸ்வதி தேவி வந்து அந்த மந்திரத்தை வந்து மந்திரம் தே தாஷ்யதி பிரியம். பிரியம் தாஷ்யதி. இந்த தாஷ்யத்தின்னா என்ன, எல்லாம் கொடுக்கும், உனக்கு பிடிச்சமான விஷயங்களை இந்த மந்திரம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரஸ்வதி மாதா. ஓகேவா? அவரும் அதுக்கு ஏத்த பிறகு அதை வச்சு தியானம் பண்றாரு. தியானம் பண்ணி என்ன பண்ண போறாருன்றத அடுத்த ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த காம பீஜா மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா வேலை செய்யும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பக்தர்களை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் வேற எதையுமே கேட்க மாட்டான் இல்லையா. இப்ப வந்து இந்த ஒரு மந்திரம் வந்து சுத்த பக்தர்கிட்ட கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன போவாங்க, யாரு பின்னாடி போவாங்க, கிருஷ்ணரை பின்னாடி ஓடி போவாங்க இல்லையா. அவர்தான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே வந்து ஒரு பக்தர் அல்லாதவனுக்கு ஒரு அதே மந்திரம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, டிவோட்டி who is not unmixed with aptitude, அவன் வந்து என்ன பண்ணுவான், தன் மனசுல இருக்க எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும், ப்ரமோஷன் வேணும், அப்படி இப்படின்னு நினைச்சுப்பான் இல்லையா. அந்தையும் மந்திரம், இந்த மந்திரம் வந்து மனிதனுடைய தேவைகளை, முண்டேன் வேர்ல்டுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது. இந்த பௌதிக விஷயங்களையும் வந்து பௌதிக விஷயங்களையும் கொடுக்குதுன்றத இந்த இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேங்களா? சோ மந்திரம் இந்த தூய பக்தர்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவை, கிருஷ்ணர் தேவை, அதையும் கொடுக்கும். சுத்த பக்தர் அல்லாத ஒரு பக்தருக்கு வந்து பௌதிக ஆசை, பக்தி பண்றாங்க கிருஷ்ணர் மேல, பட் இது வேணும் அது வேணும் ஆசை இருக்கு, அதை கூட கொடுக்குறாங்கன்றத சொல்றாங்க. சோ இந்த மந்திரம் எங்க இருந்துச்சு, எப்படியாப்பட்ட மந்திரம் பாத்தீங்கன்னா, இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனத்துல இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமானது. காம பீஜா எங்க இருந்துச்சு, கோலோக விருந்தாவனம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்குது. இது தெய்வீகமானது. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன், அதனுடைய நிழல் பிரதிபம்பம் இங்க பாக்குறோம் இல்லைங்களா, தட் இஸ் பர்வர்டட் ரிஃப்ளெக்டட் இன் த வேர்ல்ட்லி அஃபேர்ஸ். அது வந்து இங்க இருக்கிற மனுஷனுக்கும் வந்து எல்லா விஷயங்களும் கொடுக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் பாத்தீங்கன்னா, இந்த காம பீஜ மந்திரத்தை வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிருத்தத்துல கூட சொல்றாங்க. ஓகேங்களா? அது ஒரு முறை பார்த்துக்கலாம் நம்ம. சோ वृंदावने वृंदावने अप्रकृत नवीन मादना காம காயத்ரி காம பீஜே யான்ற உபாசனா. இந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, காம காயத்ரி காம பீஜே
யான்ற உபாசனா. ஸோ இங்க வந்து இங்கேயும் சொல்லியிருக்காங்க, இது எதுக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி டிரான்ஸ்லேஷனு? சரியா தெரியல மாதாஜி. யாருக்கு தெரியுதோ அவங்க படிங்க. காம காயத்ரி மந்திர ரூப ஹயே கிருஷ்ணேர ஸ்வரூப சார்த சாபிச அக்ஷர தாரஹயா சே அக்ஷர சந்திரஹயா கிருஷ்ணகரி உதாய த்ரிஜகத் கைல காமமயோ. படிக்கிறீங்களா டிரான்ஸ்லேஷன் இப்போ? பிரேமா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. காம காயத்ரி மந்த்ரா. The Kama Gayatri mantra is just like a Vedic hymn, but it is the supreme personality of Godhead himself. There is no difference between the Kama Gayatri and Krishna. Both are composed of 24 and a half transcendental syllables. See Madhya 21, 125 to 29. The mantra deposited in letters is also Krishna, and the mantra rises just like the moon. Due to this, there is perverted reflection of desire in human society and among all kinds of living entities. In the mantra clip Kama Devya Vidmate Kamadevya Vidmate Pushpa Madhya Dhimahi Tanno Nanga Prasodayat. Nanga Prasodayat Mataji. Krishna is called Kamadeva, Pushpabana and Ananga. Kamadeva is Madana Mohana, the deity who establishes our relationship with Krishna. Pushpabana, he who carries an arrow made of flowers, is Govinda, the personality of Godhead who accepts our devotional service, and Ananga is Gopijana Vallabha, who satisfies all the gopis and is the ultimate goal of life. This Kama Gayatri, Klim Kama Devaya Vidmahe Pushpa Badya Dhimahi Tanno Nanga Prasodayat simply does not belong to this material world. When one is advanced in spiritual understanding, he can worship the supreme personality of Godhead with his spiritually purified senses and fulfill the desires of the Lord. Hare Krishna Mataji. Thank you Mataji. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாங்க, இந்த காம காயத்ரி மந்திரமும் சரி கிருஷ்ணாவும் வேணும் ஒன்னே, இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுத்துல வந்து 24 அரை 24 and of டிரான்சிடென்டல் சிலபஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நம்ம இந்த சாப்டருக்குள்ள போய் பார்க்கணும். அதுக்கு வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரை வந்து காமதேவான் அப்படின்னு சொல்றாங்க. காமதேவான்னா என்ன? மன்மதன் இல்லையா? கிருஷ்ணருக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதன மோகனான்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த மதன மோகனா வந்து ஈர்ப்பால, கிருஷ்ணர்னாவே அட்ராக்டிவ் இல்லையா, கவர்ச்சிகரமானவர், கவர்ச்சியால் இழுக்கப்படுகிறவர், ஆக்ரஷம் பண்ணுவார் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அவருக்கு நமக்கு ஒரு இவர் மதன மோகன் வந்து நமக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்துறாரு. அது எப்படி ஏற்படுத்துறாருன்னா, ஒரு தாக்குதல். நம்ம இயல்பா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது அந்த லவ் லெட்டர்ல வந்து ஒரு இருதயம் வரைஞ்சிருப்பாங்க, அதுக்குள்ள வந்து ஒரு ஆரோ மாதிரி குத்தி விடுவாங்க இல்லையா? அதுதான் இங்க வந்து சொல்றாங்க புஷ்பபானா. புஷ்பானா மலர்களால கொண்ட வில் இல்லைங்களா? வில்
அம்பு அம்பு ஓகே அம்பு. அது யாரை குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தா. ஓகேவா, அவர் தான் வந்து நம்மளுடைய ஆன்மீக பக்திகளை வந்து ஏத்துக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அனங்கா கோபி ஜன வல்லபா. அவர் வந்து என்ன பண்றாரு, ஹூ சாட்டிஸ்ஃபைஸ் எல்லா கோபி ஸ்திரீகளுடைய தேவைகளை திருப்தி பண்றாரு. நம்மள வந்து ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க, கோபி ஸ்திரீகளுடைய பாத சுவடுகளை பின்பற்றுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஹையஸ்ட் பக்தி பண்றது. அவங்க அளவுக்கு நம்ம யாராலும் பண்ண முடியாது. ஏன்னா நித்திய காலமும் அவங்க எல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணரையே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து நித்திய சித்தர்கள், நம்ம எல்லாம் வந்து நித்திய பந்தர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மதன மோகன், அப்புறம் வந்து கோவிந்தா, கோபி ஜன வல்லபா, அவரை மூலியமா நம்மளுடைய ஆஹ் வாழ்க்கையின் குறிக்கோளான கடவுளுடைய திருவடியை வந்து நம்ம சேரணும்ன்றத இந்த இடத்துல சொல்றாரு. அதுதான் பகவத்கீதையில கூட என்ன சொல்றாரு, மன்மனா பவ மத் பக்தோ மஜ்ஜதி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோஸ்மி. நீ என்னை எப்பயும் நினைச்சிட்டு இரு, எனக்கு என்னை வந்து சேர்ந்து அடைவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா கிருஷ்ணரு. அதெல்லாம் வந்து கோபி ஸ்திரீகள் பண்றாங்க, நம்மளும் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது 2 வரி கொண்ட சின்ன ஸ்லோகம். தபஸ்துவம் தபா ஏதேன தவ சித்திர் பவிஷ்யதி. தபஸ் அதாவது யார் பண்றாரு, இப்போ யார் பண்ண போறாருங்க? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல யார் வந்து தபஸ் பண்ண போறாரு? பிரம்மா பிரம்மாவா பிரம்மா மாதாஜி? பிரம்மா பிரம்மா மாதாஜி. பிரம்மா ஓகே, தேங்க்யூ. பிரம்மா பிரம்மா வந்து பிரம்மான்னு தான் சொல்றேன். கிருஷ்ணரை வந்து நோக்கி பண்ண போறாரு. எதை வச்சு பண்ண போறாரு? யார் வந்து மந்திரம் கொடுத்தது? சரஸ்வதி கொடுத்தாங்க. சரஸ்வதி மாதாஜி. காம காயத்ரி மந்திரம் கொடுத்தாரு. அத வந்து இவர் வந்து இந்த தவம் பண்ண போறாரு. தபஸ்துவம் தப ஏதேன இதை வச்சு பிராக்டிஸ் பண்ண போறாரு. தப ஏதேன அப்புறம் தவ சித்தீர் பவிஷ்யதி, தனக்கு என்ன வேணுமோ சித்தீர் தன்னுடைய ஆசைகளை வந்து அதை சொல்லி வந்து அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க போறாரு. ஆல் யுவர் டிசைர்ஸ் வில் பி ஃபுல்ஃபில்ட். உன்னுடைய தேவைகள் எல்லாம் வந்து பூர்த்தி அடையும், நீ இதை ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவி சொல்லிட்டு போயிட்டாங்க. அவரும் பண்றார். ஓகேங்களா. ஸோ என்னெல்லாம் பண்றாருன்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. 26வது ஸ்லோகத்துல இருந்து நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா. ஸோ அனைவருக்கும் நன்றி. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिंधु भयेवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य रविदास ठाकुर की जय. நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா, மூலக்கூறுகள் தனித்தனியா இருக்கு. அதை வந்து கடவுள் வந்து தன்னுடைய சித் பொட்டன்சி வச்சு, அதனுடைய பிம்பமான அச்சித் பொட்டன்சி மாயா வச்சு எல்லாத்தையும் சேர்க்கிறாரு. சேர்த்த பிறகு ஒவ்வொரு ஜீவராசிகள் ஒவ்வொரு அணுக்குள்ள வந்து ஷீரோதக சாய் விஷ்ணு போறாரு, அதுக்கு வந்து உயிர்ப்பிக்கிறார். அப்போ வந்து ஏன் இந்த ஜீவாத்மாக்கள்லாம் பறக்குதுன்னா, எல்லாத்துக்கும் வந்து பூர்வ சம்ஸ்காரம் இருக்குன்றதுனால பார்த்தோம் இல்லைங்களா. ஈவன் பிரம்மாவுக்கும் அப்படிதான் இல்லையா. பிரம்மா வந்து கர்ப்போதக சாயுடைய தொப்புல இருந்து வெளியே வந்தாரு, தாமரை பூல இருந்தாரு. பார்த்த எல்லாமே இருட்டாதான் இருக்கு. அப்போ சரஸ்வதி வந்து காம காயத்ரி மந்திரம் கொடுக்குறாங்க, அதை வச்சு அவர் வந்து தவம் பண்ண போறாரு. இதுக்கு வந்து நம்ம டாக்குமெண்டேஷன் வந்து கோரிலேட்டரோட பண்ணி பார்த்தோம். மார்கண்டேயர் விதுரருக்கு சொன்னார், அதே பார்த்தோம். சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ கடைசியா நம்ம என்ன இந்த டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும்னா, நமக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம எப்படி கையாளணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா.